பரதனை பார்த்து மேலும் குகன் சொல்லுகிறான். என் புகழ்கின்றதேழையேனேன் இரவி என்பான் தன் புகழ் கற்றை மற்றை ஒளிகளைத் தவிர்க்குமாபோல் மண் புகழ் பெருமை உங்கள் மரபினோர் புகழையெல்லாம் உன் புகழாக்கி கொண்டாய் உயர் குணத்துறவுத்தோளாய். உயர் குணத்து உயர்ந்த குணங்களையும் உறவுத்தோளாய் பலம் பொருந்திய தோள்களை உடையவனே, என் புகழ் என்னது? நான் உன்னை என்ன சொல்லி புகழ்வேன்? என்ன சொல்லி புகழ்வேன்? ஏழை ஈனனேன், அறிவற்ற வேடனான நான் உன்னை என்ன சொல்லி புகழ்வேன்? இரவி என்பான், சூரியன் என்று சொல்லப்படுகிறவன் தன் புகழ் கற்றை தன்னுடைய கிரணங்களின் சமூகத்தினாலே, தன்னுடைய கதிர்களின் தொகுதியினாலே, தன்னுடைய கிரணங்களாலே மற்ற ஒளிகளைத் தவிர்க்குமாபோல் மற்ற சோதிகள் சந்திரன் முதலான மற்றவற்றின் ஒளியை தன்னுள் அடக்கி தான் மேம்படுவது போலே மற்ற சோதிகளின் ஒளியை இல்லை செய்யுமா போலே. இல்லை செய்தல்னா இல்லாமல் போகிறதில்லை, இதனுடைய ஒளிக்கு முன்பாக மற்றதெல்லாம் பிரகாசிக்காது. சூரியனுடைய ஒளிக்கு முன்பாக, சூரியனுடைய பிரகாசத்திற்கு முன்பாக, வெளிச்சத்திற்கு முன்பாக மற்றொன்றும் பிரகாசத்தை அடையாது. அதுபோலே மண் புகழ் பெருமனுங்கள் மரபினோர் புகழையெல்லாம், உங்களுடைய சூரிய குலத்திலே உங்கள் முன்னோர்கள் பற்பல அரசர்கள் இருந்தார்கள். அவரெல்லாம் மாற்று அரசர்கள் புகழும்படியாக, மற்ற அரசர்கள் பார்த்து புகழும்படியாக எத்தனை பேர் இருந்தார்கள் உங்களுடைய குலத்திலே. இக்ஷ்வாகு என்ன, ககுத்தன் என்ன, ரகு என்ன, தசரதன் என்ன, இப்படி எத்தனையோ அரசர்கள் இருந்தார். அத்தனை அரசருடைய புகழையும் உன் புகழுக்குள்ளே நீ அடக்கி கொண்டு விட்டாய். உன்னுடைய புகழானது மற்ற பேருடைய புகழை உன் புகழுக்குள்ளே அடங்கும்படியாக செய்துவிட்டது. மண் புகழ் பெருமை உங்கள் மரபினோர் புகழையெல்லாம் உன் புகழாக்கி கொண்டாய். அப்படின்னா என்ன அர்த்தம்? மற்ற பேருடைய புகழை காட்டில் நீ மிகுந்த புகழை அடைந்து விட்டாய். உன்னுடைய புகழுக்கு முன்பாக அவருடைய புகழெல்லாம் ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படியாக, உன்னுடைய புகழுக்குள்ளேயே அவருடைய பெருமையெல்லாம் அடங்கும்படியாக செய்துவிட்டாய் என்று கொண்டாடுகிறான் பரதாழ்வானை குகப்பெருமாள்.